ஸோ நம்ம அம்மா அப்பாலாம் வந்து இப்போதான் வந்து வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராமில் லாகின் பண்ணி ஐடியே ஓப்பன் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம ஸ்கூல் படிக்கும்போது எப்படி இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்கன்னா டிஃபன் பாக்ஸ் எழுதி விட்டு தான். எக்ஸாக்ட்லி. இப்போ டீச்சர்ஸே வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் பண்ணுறாங்க. எக்ஸாக்ட்லி. ஸோ இப்போ நம்ம வந்து அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி தான் நான் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. ஸோ கோ ஃபாலோ யுவர் ட்ரீம்ஸ். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அவங்க வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள். ப்ரூவ் பண்ணுறதுல நீங்கள் அந்த ஃபோக்கஸை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டிங்கன்னா அவங்கள விட உங்கள் பேரண்ட்ஸ் தான் சந்தோஷமாக இருப்பாங்க. ப்ரூவ் பண்ணி காமிச்சதுக்கப்புறமும் டோன்ட் செட்டில். ஓகே ஓகே. பிகாஸ் இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அகெயின் மை பேரண்ட்ஸ் ஆர் நாட் சப்போர்ட்டிங் பிகாஸ் ஐ வாண்ட் a different thing and I'm not going to convince them anyways. I'm going to do it. நான் அதை காமிச்சதுக்கப்புறம் நான் மறுபடியும் காமிப்பேன், மறுபடியும் அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஸோ மேக் யுவர் பேரண்ட்ஸ் ஹாப்பி, நாட் பை கன்வின்சிங், by following your dreams. கண்டிப்பாக. That's what we need to do. சூப்பர் ப்ரோ.